ஹலோ வியூவர்ஸ், உங்களை ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் அதுக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம எப்படி நம்ம ஈஸி அண்ட் பிசி சாப்டரை கம்ப்ளீட் பண்ணுறது பார்ப்போம். நான் போன விடையில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், நம்ம ஹேக் வெர்ஷன் ஏசி மார்க்கெட்லேருந்து ஏற்றுங்க அந்த ராபரி பாபை ஈஸியாக முடிச்சிடலாம். நீங்கள் பாட்டி என்னை பார்த்துடுச்சு. சவுண்டு கேட்குது, அதனால இங்கே வருது. நம்ம கதை திறந்து போயிடலாம். ட்ரெஷர், அப்புறம் இங்கே ஏதோ இருக்குது தட்டுக்கு மேலே லெஃப்ட் ஓவர் ஸ்டிக் எடுத்துகிட்டு நம்ம வெளில போயிடலாம். இப்போ ஈஸி பிசி முடிச்சிட்டேன். இப்போ அடுத்த சாப்டர் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன். Bob is dead silent when he is sneaking like a ninja. நம்மளுக்கு தெரியாமல் அந்த நாப்கின் அதை எடுத்துக்கிட்டு நம்ம அழகாக வந்து என்சைக்ளோபீடியா அப்புறம் எஸ்டர்டேஸ் நியூஸ் பேப்பர் எடுத்துக்கிட்டு டோர் பண்ணி இந்த நோட் பேட் எடுத்துக்கலாம். பொறுமையாக இங்கே வாங்க. ரன்னிங் இஸ் நாய்ஸ் ட்ரை ஸ்பிரிண்டிங் டு த டோர். இப்போ நம்ம ரன்னிங் பண்ணுறது நாய்ஸ் ஏற்படும். ஸோ நம்ம வந்து ஸ்லோவாக வாக் பண்ணிட்டு போகலாம். பிக்சர் எடுத்து நம்ம வெளில வந்துடலாம். அதை வந்து வீடியோ பிடிச்சது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அடுத்த சாப்டர் வரும். பாய்.